ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நாம கத்துக்க போறது வீட்டு விலங்குகள். நீங்களும் எங்க கூட சேர்ந்து கத்துக்கிறீங்களா? வீட்டு விலங்குகள்னா என்னன்னு தெரியுமா குட்டீஸ்? எந்தெந்த விலங்குகள் வேலை செய்ய, உணவுப் பொருட்கள் உற்பத்தி செய்ய அல்லது செல்ல பிராணிகளா மனிதர்களால வளர்க்கப்படுதோ அவைதான் வீட்டு விலங்குகள். உதாரணமா, நாய். நாய் வீட்டை பாதுகாக்கும். ஆடு. ஆடு நமக்கு உணவாக பயன்படுது, பாலும் தருது. கோழி. கோழி முட்டை தரும். பசுமாடு. பசு பால் தரும். சேவல் கோழிகளை பாதுகாக்க உதவும். காளை மாடு. காளை மாடு நமக்கு வண்டி இழுக்க பயன்படுது. பூனை. பூனை நம்ம வீட்டை எலிகள் கிட்ட இருந்து, பூச்சிகள் கிட்ட இருந்து பாதுகாக்கும். செம்மறி ஆடு. செம்மறி ஆடு நமக்கு கம்பளி தயாரிக்க உதவுது. புறா. புறா சமாதானத்தின் அடையாளம். வாத்து. வாத்து நமக்கு முட்டை தருது. வான்கோழி. வான்கோழி நமக்கு உணவாக பயன்படுது. குதிரை. குதிரை நமக்கு வண்டி இழுக்க பயன்படுது. கழுதை. கழுதை நமக்கு பொதி சுமக்க பயன்படுது. பன்றி. பன்றி உரம் தயாரிக்க மற்றும் பல்வேறு மருந்துகள் தயாரிக்க பயன்படுது. முயல். முயல் செல்ல பிராணியாகவும் மருத்துவத்துக்கும் பயன்படுது. சரி குட்டீஸ், எல்லாரும் வீட்டு விலங்குகளை கத்துக்கிட்டீங்களா? சரி குட்டீஸ், எல்லாரும் சமத்தா இருங்க. நாளைக்கு பார்க்கலாம். இது உங்கள் குட்டீஸ் கதைகள் யூடியூப் சேனல். இன்னும் இதே மாதிரி நிறைய கதையை கேட்கணுமா? அப்போ நீங்க செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? குட்டீஸ் கதைகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. பாய் குட்டீஸ்.